Samsung Ecobubble Washing Machine. ஆனால் இந்த வாட்டி டாப் லோடுடைய ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். துணி துவைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் அது ஒரு பெரிய வேலை தான். ஆனால் சாம்சங்குடைய இந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மெஷின் இருந்ததுன்னா உங்களால் அதை ஈஸியாக பண்ண முடியும். ஏன்னா இந்த மெஷினை வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோன்லேருந்தே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இது தண்ணி அதுக்கப்புறம் கரண்ட்டையும் மிச்சப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது 5 ஸ்டார் ரேட்டிங்கோட வர வாஷிங் மிஷின். அது மட்டும் இல்லை, உங்களுடைய டைம் அண்ட் மணியும் சேவ் பண்ணுற மாதிரி தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்கிற மாதிரி வாஷிங் மிஷின் நல்லா இருக்கான்னு யூஸ் பண்ணி பார்த்துடலாம். டிசைன் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி இங்கே 10 கிலோ போட்டிருக்கு. ஆனால் ரொம்பவே ஸ்லீக்காக கொடுத்துருக்காங்க. இதை வந்து வைக்கிறதுக்கு பெரிய இடமே தேவையில்லை, ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு காம்பேக்டாக ஸ்லீக்காக கொடுத்துருக்காங்க. அதோட பில்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது. இந்த பிளாக் அண்ட் கிரேஷ் காம்பினேஷன், இங்கே வந்து லிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் ரிம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ப்ரீமியம் லுக் இருக்குது. அதோட ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பேனல் இந்த ஸ்லாண்டிங் பொசிஷனில் இருக்கிறதுனால யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஃபங்க்ஷனலாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதோட லிட்டும் இப்போ தான் பார்த்தேன், சாஃப்ட் க்ளோசிங் ஆகுது, அதுவுமே நல்லாயிருக்கு. மேலே கிளாஸும் பார்த்தீங்கன்னா நல்ல டியூரபிள்டாக டெம்பர்ட் கிளாஸ், செமி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. உள்ளே நம்ம துணி துவைக்கிறதெல்லாம் ஈஸியாக பார்க்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் பொறுத்த வரைக்கும் வீட்டில் ஹாலில் வச்சாலும் சரி, லாண்ட்ரி ஏரியாவில் வச்சாலும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. அதோட உள்ள ஸ்டீல் ரம் டைமண்ட் கட் ஃபினிஷ் அப்படிங்கிறதுனால துணி இன்னுமே நல்லா துவைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட மேஜிக் ஃபில்டரும் இருக்குது. ஸோ துணியில் இருக்கக்கூடிய அழுக்கு, லிண்ட் எல்லாமே இதில் சேரும். 3-4 நாளைக்கு ஒரு வாட்டி எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். டிட்டர்ஜென்ட் போடுற ட்ரே இது. ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, வீல்ஸ் இருக்கும், ப்ரொப்பலர் மாதிரி 2 இருக்குது. இதில் தான் வந்து நம்ம டிட்டர்ஜென்ட் போட்டு தண்ணி கலந்தோடனே பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். அதுதான் ஈகோ பபிள் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் சாஃப்ட்னர் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் ஊற்றணும். அதோட இந்த மெஷினில் பார்த்தீங்கன்னா லிக்விட் ப்ளீச் வந்து தனியாக ஊற்றுற மாதிரி ஒரு செப்பரேட் ட்ரே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த கண்ட்ரோல் பேனலில் என்னென்ன பட்டன் இருக்குன்னு பிக்காக பார்த்துலாம். எல்லாருக்கும் தெரியும், இது ஆன் ஆஃப் பட்டன். அதுக்கப்புறம் இது ப்ளே பாஸ். இது பண்ணும்போது தான் மெஷின் ஆன் ஆகும். அதுக்கு முன்னாடி நம்ம வாஷிங் சைக்கிள் செட் பண்ணோம் இல்லையா, வாஷிங் சைக்கிள் இங்கே டிஃபால்ட்டாக நிறைய கொடுத்துருக்காங்க. நார்மல், குவிக் வாஷ், டெலிகேட், பெட்டிங்னு. இதை வந்து நீங்கள் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த துணி நீங்கள் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேவையான செட்டிங் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கான டைம், வாட்டர் லெவல், ரின்ஸ் டைம், ஸ்பின் ஸ்பீட் எல்லாமே டிஃபால்ட்டாக அதுவே உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துரும். இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் வாட்டர் லெவல் குறைக்கணும், கூட்டணும் அப்படின்னா கஸ்டமைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டைமையும் குறைக்கணும், கூட்டணும் அப்படின்னா இங்கே நீங்கள் பண்ணிக்கலாம். ரின்ஸ் டைம் எனக்கு வந்து 3 வாட்டி இல்லை 4 வாட்டி ரின்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதையும் நீங்கள் இங்கே அதிகப்படுத்திக்கலாம். ஸ்பின் ஸ்பீடும் வந்து குறைக்கணும், கூட்டணும் அப்படின்னா இங்கே நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இங்கே கஸ்டமைஸ் ஆகிக்கும். ஸோ டிஃபால்ட்டாக வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கணுன்னாலும் இந்த ஆப்ஷன்ஸ் வச்சு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின் ரொம்பவே அழுக்காக இருக்குன்னா அதுவே வந்து டப் க்ளீன் பண்ணுங்கள் அப்படிங்கிற ஆப்ஷன் ஹைலைட் பண்ணும். அப்போ வந்து ஈகோ டப் க்ளீன் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி தந்துடும். அதோட ஈகோ பபிள் ரொம்பவே அழுக்காக இருக்குது துணி அப்படின்னா இன்டென்சிவ் வாஷ் பண்ணுறதுக்கு ஈகோ பபிள் ஆப்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்பீட், டிலே எண்ட் கொடுத்துருக்காங்க, ஸ்மார்ட் கண்ட்ரோலும் இருக்குது. பொதுவாக மற்ற வாஷிங் மிஷினில் இருக்க எல்லா ஃபீச்சரும் இதுலேயும் ப்ரீலோட் ஆகிருக்கு. இந்த வாஷிங் மிஷின் அடிஷ்னல் ஃபீச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 இருக்குது. ஒன்று வந்து ஹைஜீன் ஸ்டீம். ஹைஜீன் ஸ்டீம் அப்படின்னு சொல்லும்போது வேறு ஒன்றும் இல்லை, சுடு தண்ணியில் துணி துவைக்கிறது தான். அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது 60 டிகிரி செல்சியஸில் உங்களுக்கு வந்து துணி துவைக்க ஆரம்பிக்கும். துணியும் நல்லா துவைக்கும். அதே சமயத்தில் அப் டு 99.9% வரைக்கும் உங்களுக்கு பாக்டீரியா கில் பண்ணிடும். துணியும் சுத்தமாயிடும், ஃப்ரெஷ்ஷாக சானிடைஸும் பண்ணிடும் ஹைஜீன் ஸ்டீம் யூஸ் பண்ணிங்கன்னா. 2வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈகோபபிள் டெக்னாலஜி இதில் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம டிட்டர்ஜென்ட் போடுற இடத்துல பார்த்தோம் இல்லையா, அந்த வீல் சுத்தம் இல்லையா, டிட்டர்ஜென்ட்டும் தண்ணியும் சுத்தம் போது வந்து உங்களுக்கு பபிள்ஸ், அதாவது நுர அதிகமாக ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி ஃபார்ம் ஆகும்போது துணியில் போயிட்டு அது ஈஸியாக பெனட்ரேட் ஆகிடும். துணி ஈஸியாக அப்சர்வ் பண்ணுறதுனால அழுக்கும் போயிடும். அதே சமயத்தில் கலர் மெயின்டைன் பண்ணும். அதோட இந்த வாஷிங் மிஷினும் நீங்கள் சாம்சங்குடைய ஆப், அதாவது ஸ்மார்ட் திங்ஸ் ஆப் வழியாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் திங்ஸ் ஆப் யூஸ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் இந்த QR கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணணும். QR கோட் ஸ்கேன் பண்ண உடனே இந்த டிவைஸ் உங்களுக்கு ஹைலைட் ஆகும். நீங்கள் கனெக்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் கண்ட்ரோல் பேனல் மேலே என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஆப்லேயும் அவைலபிளாக இருக்கும். இங்கே வாஷிங் சைக்கிள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு கண்ட்ரோல் பேனலில் இருந்ததுலேயே அந்த மாதிரி நார்மல், குவிக் வாஷ், டெலிகேட், பெட்டிங்
எனர்ஜி சேவிங் ஜீன்ஸ்னு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து நான் பெட்டிங் சூஸ் பண்ணுறேன். அப்புறம் ரேஞ்ச் எத்தனை வாட்டியோ அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸ்பின் பண்ணுறது எத்தனை வாட்டி வேணும், லெவல் 1 2 3 எது வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் லெவல் நம்ம சூஸ் பண்ணிவிட்டு டைமையும் செட் பண்ணிவிட்டு சென்ட் டு வாஷர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஃபோனில் இருக்க ஸ்டீம் சைக்கிள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷினில் டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் மேனுவலாக தான் நீங்கள் ஆன் பண்ணணும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஆன் ஆஃப் கிடையாது. மேனுவலாக நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இந்த வாஷிங் சைக்கிளை நீங்கள் செட் பண்ணி எங்கே இருந்தனாலும் உங்கள் வாஷிங் மிஷினுக்கு நீங்கள் அனுப்ப முடியும். அது மட்டும் இல்லை, இதில் லாண்ட்ரி ரெசிபி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்த டைப் ஆஃப் துணி நீங்கள் துவைக்க போகிறீங்களோ அதுக்கு என்ன சைக்கிள் சூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ்டாக இருந்ததுன்னா இந்த ஆப்பே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும். இங்கே நான் ஸ்வெட்டர் சூஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து அது கலர் தான். ஸோ கலர் சூஸ் பண்ணுறேன். அமௌண்ட் ஆஃப் லாண்ட்ரி வந்து நான் ஸ்மால் செலக்ட் பண்ணிவிட்டு கெட் சஜஷன் அப்படின்னு நான் கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதுவே வந்து நீங்கள் டெலிகேட் வாஷிங் சைக்கிள் சூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு எனக்கு சஜஷன் கொடுக்குது. ஸோ வந்து உங்களுக்கு என்ன வாஷிங் சைக்கிள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியலனா லாண்ட்ரி ரெசிபியில் போய்ட்டு என்ன டைப் ஆஃப் துணி போடுறீங்க, எவ்வளோ துணி போடுறீங்களோ அதுவே வந்து உங்களுக்கு சஜஷன் பண்ணும். ஸோ அந்த ஆப்ஷனும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈகோ டப் க்ளீன் ஆப்ஷன் இருக்குது. எவ்ரி 20 சைக்கிள்ஸ்க்கு அப்புறம் வந்து அதுவே உங்களுக்கு நீங்கள் டப்பை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷன் ஹைலைட் பண்ணும். அதோட ஏஐ எனர்ஜி மோடும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இது புது வாஷிங் மிஷின் ரிவ்யூக்கு வந்ததுனால இங்கே எதுவுமே காட்டலை. என்னுடைய பழைய வாஷிங் மிஷின் சாம்சங் வாஷிங் மிஷின் அதை உங்களுக்கு சாம்பிளுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ எனர்ஜி, அதாவது கரண்ட் எவ்வளோ ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ருப்பீஸில் காட்டுது. ஸோ கரண்ட்டும் எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இங்கேயே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஏஐ எனர்ஜி மோடும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதோட மெஷின் வந்து ஓடி முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுவுமே வந்து உங்களுடைய ஆப்பில் ஹைலைட் ஆகும். அந்த மாதிரி வந்து ஆப் வழியாகவும் இதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதோட மெஷின் ஓடிட்டு இருக்கும்போது வந்து உங்களுக்கு மேலே ஃப்ளாப் வந்து லாக் ஆகிடும். ஸோ வந்து பசங்க இருக்காங்க அப்படின்னா அந்த சேஃப்டி ஃபீச்சரும் இருக்குது. உங்களுக்கு மெஷின் ரன் ஆகும்போது நீங்கள் மேலே டாப் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. இது கூடவே எனக்கு பிடிச்ச ஒரு ஃபீச்சரும் இதில் இருக்குது, சூப்பர் ஸ்பீட். இந்த ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா வேகமாக துணி துவைச்சு கொடுத்துரும். வெறும் அரை மணி நேரத்தில் வந்து உங்களுக்கு ஃபுல் சைக்கிள் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. பிஸியாக இருக்கிறவங்க, குவிக்காக துவைக்கணுங்கிறவங்க அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா இதில் வர மோட்டர் வந்து உங்களுக்கு டைரக்ட் டிரைவ் டிஜிட்டல் இன்வெர்ட்டர் மோட்டர் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு கரண்ட் மிச்சமாகும். 75% வரைக்கும் கரண்ட் மிச்சமாகும். அதோட இங்கே ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 RPM. அதனால் ரொம்ப சத்தம் வரல. ஸ்பின் ஆகும்போது மட்டும்தான் உங்களுக்கு வாஷிங் மிஷின் ஓடுது அப்படின்னு தெரியும். அதனால் நீங்கள் ஹாலில் கூட வச்சுக்கலாம். லெஸ் நாய்ஸ். அதோட டியூரபிளாக இருக்குது. 20 வருஷம் வாரண்டியும் கொடுக்குறாங்க அந்த மோட்டருக்கு. ஸோ சாம்சங் Ecobubble டாப் லோட் வாஷிங் மிஷின் இந்த ஃபீச்சர்ஸோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 30,000 ரூபாய் ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இருக்குது. நான் யூஸ் பண்ண வரைக்கும் ப்ரைஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது Ecobubble Technology, Hygiene Steam, அதோட வந்து 20 வருஷம் வாரண்டியோட வரக்கூடிய இன்வெர்ட்டர் மோட்டர் அப்படின்னு சொல்லும்போது வந்து வேல்யூ ஃபார் மணி அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். ஸோ நீங்கள் யாராவது சாம்சங் டாப் லோட் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியனும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி.